வணக்கம் நண்பர்களே, இது தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸ். தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு லேசான மழை முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. அதேபோல் நவம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழையின் அளவு படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காரணம், வடகிழக்கு பருவமழை நவம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக நவம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழையின் அளவு படிப்படியாக அதிகரிக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்ப செயற்கைக்கோள் படம் நவம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை பெய்யும் என்பதை காரணம் குறிக்கப்பட்டுள்ளது, வண்ணமிட்டு காட்டப்பட்டுள்ளது. நன்றி. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.